என்னடி இது? அததான்டா நாங்களும் கேக்குறோம். யோ இங்க பாரியா, மத்திய பிரதேசத்துல ஒரு கோழி பண்ணையில துளசி, மஞ்சள், அஸ்வகந்தா இந்த மாதிரி மூலிகை எல்லாம் தீவனத்துல கலந்து கொடுத்திருக்காங்க. அதை சாப்பிட்ட கோழி மூலிகை முட்டை போடுதான். அந்த முட்டையில மூலிகை வாசம் அடிக்குதான். முட்டை மட்டும்தானா இல்ல கக்காவுமா? அதெல்லாம் இருக்கட்டும், இத வச்சு என்ன பண்ண போற? இதெல்லாம் நம்ம கோழிக்கு கொடுப்போம். மூலிகை முட்டை மாதிரி நம்ம ரெடிமேட் ஆம்லெட்னு சொல்லி வித்துருவோம். அவனாவது மூலிகைய தீவனத்துல கலந்து போட்டான். இவ இப்ப கூட